வணக்கம். தேனி சமையலில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு 1/2 kg சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 an hour ஊறட்டும். 4 சில் தேங்காய் எடுத்து அதை நல்லா அரைக்க போகிறோம். தேங்காவை பாலாகவும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உள்ளதாக எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம தேவையான மசால் பொடியை ரெடி பண்ணலாம். இதுக்கு 2 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கிறேன். கொத்தமல்லியை விட சீரகம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் கடுகு, 6 மிளகாய் வத்தல். இப்போ நம்ம மசால் ஜாமான் எல்லாத்தையும் நல்லா ஹீட் பண்ணிக்கிடணும். ஹீட் பண்ணிவிட்டு கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ண பிறகு ஒரே 1 ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிக்கலாம். கசகசாவை முதல்ல ஆட் பண்ணிட்டோம்னா கருகி போயிடும். அதனால் எல்லா ஜாமானையும் வறுத்ததுக்கப்புறம் கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கசகசா ஆட் பண்ணி லேசாக சூடு காட்டிக்கிடலாம். வறுத்த மசால் ஜாமானை மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெயோ விட்டுக்கிடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம அறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா சுருளை வதங்கணும். லேசாக உப்பு போட்டு கூட வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை போட்டு அதையும் நல்லா வெங்காயத்தோட சுருளை வதங்கி விடணும். இப்போ மசால் பொடியை ஆட் பண்ணி அதையும் நல்லா வெங்காயத்தோட சுருளை வதக்கி விட்டுருவோம். பச்சை வாடை எல்லாம் போயிடும். போனதுக்கப்புறமா நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி இந்த மசாலாவோடு நல்லா பரட்டி விட்டுறணும். ஏற்கனவே உப்பு மஞ்சப்பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கடைசியில் தேவைப்பட்டால் பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் காரமும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஏற்கனவே 6 வத்தல் சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டால் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சுருளை மசாலாவோடு சேர்ந்து இந்த சிக்கன் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். நம்ம கிரேவி டைப்பில் வைக்க போகிறதுனால ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம மசாலா எடுத்துருக்கிறதுக்கு தகுந்தவாறு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு சிக்கன் நல்லா வேக விடணும். உப்பு உரப்பு எல்லாம் பார்த்துக்கலாம். நல்லா மசால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை மூடி வச்சு இப்போ நம்ம நல்லா சிக்கனை வேக விட்டுருவோம். ஒரு 3 அல்லது 4 விசில் வரையும் வேக விட்டுட்டு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் சிம்மரில் போட்டுட்டு இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா சிக்கன் வெந்திருக்கும். நல்லா எண்ணெய் விட்டுக்கிட்டு நிற்கிது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் ஊற்றினா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் குழம்புக்கு. அந்த கிரேவி பதத்துக்கு நல்லா வத விட்டோம்னா வந்துடும். தேங்காய் விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை.
குக்கரை லேசாக மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம் சிம்மரில் போட்டுட்டு. ஒரு 5 நிமிஷம் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், தேங்காயிலேருந்து நல்லா எண்ணெய் விட்டுட்டு வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வற்ற வச்சுக்கிடலாம். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சோறு எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.